Hello guys, welcome to Ira's home cooking. இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்பவே சிம்பிளான அதே அளவுக்கு ஹெல்தியான மிளகு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சோ ரசம்னா எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே வீட்ல செய்வாங்க. ஒவ்வொரு வீட்லயுமே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரெண்டாவே வெரைட்டியாவே செய்வாங்க. சோ எங்க வீட்லயுமே ஒரு 3-4 வெரைட்டி செய்வோங்க. இப்ப சீசனுக்கு பாத்தீங்கன்னா நல்லாவே கோல்டு ஃபீவர்னு காட்டுதுங்க. சோ இந்த மாதிரி ரசம் ஒரு 2 டைம்ஸ் வீட்ல வச்சு கொடுங்க. டாக்டர்கிட்ட போற செலவு கொஞ்சம் கம்மியாகும். ஓரளவுக்கு நம்மளுக்குமே பாத்தீங்கன்னா இம்யூனிட்டி வந்து கெயின் ஆகுற மாதிரி இருக்குங்க. சோ வாங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மசாலா அரைக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுங்க, ஒரு 8 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு பெரிய சைஸ்ல பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லிங்க. சோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து ரொம்ப மைய அரைக்க போறது இல்ல, இடிக்கிற மாதிரி அரைக்க போறோம். எப்பவுமே பச்சை மிளகா சேர்க்கும் போது உப்பு சேர்த்து அரைங்க, இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. ஸோ இடிக்கிற மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த பதத்துல தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பிடும்போது ஜீரகம் மிளகு எல்லாமே வந்து வாயில கடிப்படுங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ்ல புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சிடலாங்க. ஸோ தாளிக்கிறதுக்குள்ள இது நல்லா ஊறி வந்துடும். இப்ப தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிறேங்க. ஸோ இப்ப நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்திருக்கேங்க. ஜஸ்ட் 4 கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். நான் ஏற்கனவே கருவேப்பிலை அரைச்சிருக்கிறதால ரொம்ப கம்மியா சேர்த்திருக்கேன். இப்ப நம்ம டைரக்டா மசாலாவை சேர்த்துட்டு 1 பழ தக்காளி எடுத்திருக்கேங்க. ஸோ நீங்க தக்காளி வந்து புளியிலக்குள்ள கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இதுல சேர்த்திருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து டேஸ்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இப்போ வந்து இது கொஞ்சம் வந்து எண்ணெயில வந்து ஃப்ரை ஆகணும். ஒரு 1 மினிட் அளவுக்கு மீடியம்ல வச்சு ஃப்ரை பண்ணுங்க. ஸோ நல்லா வாசம் வர ஆரம்பிச்ச உடனே புளி கரைசலை நம்ம சேர்த்துடலாங்க. ஸோ புளி கரைசலோட உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருங்க. ஸோ அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நம்ம வேற எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்கோங்க. பாத்தீங்களா, சூப்பரா வந்து நம்மளோட ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் இப்போ வந்து ஒரு 1 மினிட் தாங்க, இது கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. நான் மூடி போட்டு வச்சுட்டேங்க. பாத்தீங்களா, இப்ப கொதிக்கிற டைமுங்க. ஸோ நுர வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நுர வந்த உடனே நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸோ நான் பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸோட சூப்பரா இன்னைக்கு ரசம் சர்வ் பண்ணியிருக்கேன். அதோட காம்பினேஷன் பாத்தீங்கன்னா பட்டாணியும் ப்ரானும் பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு சேர்த்து தொக்கு தாங்க செஞ்சிருக்கேன். செம்ம காம்பினேஷனுங்க. இன்னைக்கு லஞ்ச் காம்போ இதுதான், ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த தொக்கு ரெசிபியை நான் நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்றேங்க. நீங்க 1 வயசு குழந்தைக்கு கூட மேலாப்புல ரச தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணி சாப்பாடு கொடுத்து பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரசம் தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரசம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனல் பத்தின ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு எம்மையான ரெசிபியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.